வணக்கம் நண்பா. நாம் இன்னைக்கு 2ஆம் நிலை காவலர் தேர்வுக்கான சைரன் பேஜ்லேருந்து வகுப்பு 11 பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10 வகுப்புகள் நான் போட்டிருக்கிறேன். ஸோ இது எதுக்கான வகுப்புன்னு பார்த்தீங்கன்னா பொது அறிவு. ஸோ முக்கியமான பொது அறிவுகளில் எல்லாம் உங்களுக்கு வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, அது போக பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகளுமே பார்த்தீங்கன்னா இந்த பேஜில் வந்து நான் இலவசமாக வழங்கிட்டு வரேன். ஸோ இதுக்கான பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 வகுப்புகள் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இது 11ஆவது வகுப்பு. ஸோ 11ஆவது வகுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேள்வி எண் 40லேருந்து பார்க்கணும். 41லேருந்து பார்க்கணும். ஸோ 41 இருக்கு பாருங்கள். முதல் கேள்வி பார்க்கலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுடைய அந்த சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து முதல் கேள்வி பாருங்கள். முகலாய பேரரசின் ஆட்சியாளர்களை காலவரிசைப்படுத்துக. ஸோ காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா யார் வருவானா, பாபர் 1526 முதல் பானிபட் போரில் இப்ராஹிமுடைய தோக்கடித்து ஸோ வந்து பாபர் வந்து முகலாய ஆட்சியை இந்தியாவில் நிறுவார். ஸோ பாபர் வந்து முதல்ல வருவார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹுமாயூன், பாபருடைய மகனான ஹுமாயூன், அதிர்ஷ்டசாலி என்ற பேரில் ஹுமாயூன் வந்து வருவார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்பர், ஹுமாயூனுடைய மகனான அக்பர் வந்து முகலாய ஆட்சியில் அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை வந்து நடத்தியிருப்பார். யார்? அக்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்பருடைய மகனான ஜஹாங்கீர் வந்து ஆட்சிக்கு வருவார். அதுக்கடுத்து ஜஹாங்கீருடைய மகனான ஷாஜஹான் வந்து பார்த்திங்கன்னா கட்டடக்கலையின் இளவரசன் என்று அழைக்கப்படுபவர் இந்த ஷாஜஹான். இவர் பார்த்திங்கன்னா இந்தியாவில் அதிக அளவில் அவருடைய கலைப்பாணியில் நிறைய கட்டடக்கலைக்கான அந்த சிறப்புகளை செஞ்சுருப்பார். ஸோ உலக அதிசயங்கள் ஒன்றான தாஜ்மஹாலை கட்டியிருப்பார். அதுக்கடுத்து ஒரு கொடுங்கோலான அரசரான ஷாஜஹானுடைய மகனான அவுரங்கசீப் வந்து ஆட்சிக்கு வருவார் கடைசியாக. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 2, 3, 1, 6, 4, 5. ஓகேவா? ஸோ ஆர்டரை சொல்லியிருந்தேன். பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப். ஓகேவா? ஸோ இந்த 4 மன்னர்களும் பார்த்தீங்கன்னா 6 மன்னர்களும் பார்த்தீங்கன்னா வரிசையாக ஆட்சி செய்வாங்க. ஸோ முகலாய பேரரசு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேரரசு. ஓகேவா? ஸோ அதுக்கான இதுக்கான முழு வகுப்பு பார்த்தீங்கன்னா அடுத்து நான் குரூப் 4 வந்து கொடுக்க போகிறேன். ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள் 42. பின்வரும் சரியான வரிசையை காண்க. முகலாய பேரரசில் சரியான வரிசை கேட்குறாங்க. அந்த நிர்வாகத்துடைய அந்த அலகுகள். ஓகேவா? ஸோ சரியான இது பார்த்தீங்கன்னா அரசு தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு மிகப்பெரிய ஒரு இது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மாகாணம், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சுபா அப்படிங்கிற பகுதியும், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சர்க்கார் அப்படிங்கிற பகுதியும், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பர்கானா அப்படிங்கிற பகுதியும், அதுக்கு கீழே லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கிராமம் என்றும் அந்த அவருடைய ஆட்சி நிர்வாகம் வந்து வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இப்போ கேட்கலாம், முகலாய நிர்வாகத்தின் அடிப்படை அலகு என்ன? கிராமம். ஓகேவா? அடுத்து கூற்று. பூவில் நடைபெறும் மகரந்த சேர்க்கை மூலம் கருவுறுதல் நிகழ்ந்து கனி மற்றும் விதைகளை உருவாக்குகிறது. கூற்று 1 சரியானது. ஓகேவா? அதுக்கான காரணம் என்னென்னு பாருங்கள். கருவுறுதலுக்கு பின் சூர்பை கனியாகவும் சூளானது விதையாகவும் மாறுகிறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து தவறானது. ஸோ சூர்பைங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கனியாக மாறாது, விதையாக மாறும். ஓகேவா? அந்த சூழ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கனியாக மாறும். அங்கே மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன் சி கூற்று சரி மற்றும் காரணம் என்பது தவறு. ஓகேவா? அடுத்த கொஸ்டின். பாலகங்கார திலகர் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடுக்க. இவர் குஜராத்தில் பிறந்தார். ஓகேவா? குஜராத்தில் பிறந்திருக்க மாட்டார். எங்கே பிறந்திருப்பார்? மகாராஷ்டிராவில் பிறந்திருப்பார். இவர் ஒரு மிதவாதின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மிதவாதி கிடையாது, தீவிரவாதி. ஓகேவா? தீவிரவாதினா அந்த மாதிரி தீவிரவாதி இல்லை. அந்த காங்கிரஸில் அதாவது என்னது அகிம்சையை பின்பற்றாமல் மற்ற வழிகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுதந்திரத்தை பின்பற்றக்கூடிய ஒரு ஆள் தான் இருந்த பாலகங்கார திலகர். அடுத்து இவர் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியுள்ளார். ஸோ டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை பார்த்திங்கன்னா நேரு எழுதியிருப்பார். அனைத்துமே தவறானது. ஆப்ஷன் டி அனைத்தும் தவறானது. அடுத்து பாதுஷா நாமா பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. இந்நூல் ஷாஜகான் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது. ஸோ அந்த பாதுஷா நாமான யாருன்னா ஷாஜகானோட பற்றி வரலாறு கூறக்கூடிய ஒரு நூல் அந்த பாதுஷா நாமா. இதை எழுதியவர் அப்துல் ஹமீது லஹோரி மற்றும் முகமது பரிஸ் ஆவார். 2 பேர் எழுதியிருப்பாங்க. இந்த அப்துல் ஹமீது லஹோரி தான் பார்த்திங்கன்னா அதனுடைய அந்த பாரசீகத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கவிஞர் திகழ்ந்திருப்பார். அடுத்து இது ஐனி அக்பரியை முன்னுதாரணமாக கொண்டு எழுதப்பட்டது. ஸோ ஐனி அக்பரியை பார்த்திங்கன்னா அபுல் பைசருங்கவர் எழுதியிருப்பார். ஸோ அதை முன்மொழிந்து பார்த்தா இந்த பாதுஷா நாமா அப்படிங்கிற நூல் வந்து எழுதப்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ 3மே பார்த்திங்கன்னா சரியானது. அனைத்தும் சரியானது. ஆப்ஷன் டி. உடல் பண்புகள் நிர்ணயிக்கும் குரோமோசோம் எது? ஆட்டோசோம் தான் பார்த்திங்கன்னா உடலுடைய அந்த பண்புகளை நிர்ணயிக்கக்கூடியது. ஸோ கால், கை, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த முக அமைப்புகள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஆட்டோசோம்கள் தான் நிர்ணயிக்கக்கூடியும். ஆப்ஷன் பி ஆட்டோசோம். அடுத்து ஒரு கூற்று காரண கேள்வி. ஒரு சிற்றினத்தின் கேரியோடை வரைபட விளக்கம் இடியோகிராம் என அழைக்கப்படுகிறது. காரணம் பாருங்கள். ஒரு உயிரினத்தின் செல் உட்கருவில் உள்ள குரோமோசோம்களின் எண்ணிக்கை, அளவு மற்றும் வடிவம் ஆகியவற்றை இடியோகிராம் வரைபடம் விளக்குகிறது. ஸோ அதுக்காக அந்த வரைபடம் வந்து விளக்காது. ஓகேவா? கூற்று சரிதான், ஆனால் அந்த காரணங்கிறது தவறானது. ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து பொறுத்துக அந்த மராத்திய அமைச்சர்கள். ஓகேவா? ஸோ மஜும்தாருங்கிறது பார்த்திங்கன்னா நிதி அமைச்சரையும்,
சுமந்த் அப்படி பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். பண்டிட் ராவ் பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர். பந்த் பிரதான்கிறது பார்த்தீங்கன்னா தலைமை அர்ச்சகர். ஓகேவா, கொஞ்சம் மாற்றிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா, ஸோ பண்டிட் ராவ் தான் பார்த்தீங்கன்னா தலைமை அர்ச்சகர் வரும். கொஞ்சம் ஆன்சருக்கே மாற்றி கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. மஜும்தாருங்கிறது பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர். ஓகேவா, 4. சுமந்துங்கிறது பார்த்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். பண்டிட் ராவ் பார்த்தீங்கன்னா தலைமை அர்ச்சகர். ஓகேவா, 1. இந்த பந்த் பிரதான் தான் பார்த்தீங்கன்னா பிரதம அமைச்சர். 2. ஓகேவா, ஸோ 4, 3, 1, 2 வரும். ஓகேவா, அங்கே ஆப்ஷனில் 4, 3, 1, 2 இல்லவே இல்லை. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா, 4, 3, 1, 2 இதுதான் சரியான ஆன்சர். ஸோ நான் கீ கொடுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருந்தேன். ஓகே, சமரகத்தை இதுக்கு முன்னாடி நடத்த கொஸ்டின் எல்லாத்துலேயும் எதுவும் தவறுகள் இருந்தால் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை எல்லாத்துக்கும் தெரிவிக்கணும். ஓகேவா, ஸோ இதுதான் சரியான விடை 4, 3, 1, 2. ஓகேவா, அடுத்து கூற்றுகளை ஆராய்க. காந்தி பிறப்பு 1869 அக்டோபர் 2 பிறந்திருப்பார். கரெக்டு தானே? சரி, அக்டோபர் 2 வந்து பார்த்திங்கன்னா காந்தி ஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். அடுத்து சட்டம் பயில லண்டன் பயணம் 1888 தான் பயணம் செய்வார். கரெக்டு தான். நிறவெறி தாக்குதலுக்கு உள்ளான பகுதி பார்த்திங்கன்னா பீட்டர் மரிட்ஸ்பெர்க். ஓகேவா, பீட்டர் மரிட்ஸ்பெர்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா வெள்ளர்கள் பயணிக்கக்கூடிய அந்த உயர் வகுப்பில் இந்த கருப்பினமான காந்தி வந்து பயணிப்பார். அவரை வந்து அந்த ரயில்வே அதிகாரி வந்து கீழே இறக்கி விட்டுருவார். எந்த இடம்? பீட்டர் மரிட்ஸ்பெர்க் இறக்கி விட்டுருவார். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நிறவெறிக்கு எதிராக போராடக்கூடிய அந்த ஒரு வெறியை வந்து அவருக்கு காந்திக்கு தூண்டி விடும். ஓகேவா, ஸோ 3மே சரியானது தான். ஆப்ஷன் டி 1, 2, 3 3மே சரியானது. அடுத்த கொஸ்டின் கூற்று 1. கூற்றுக்காரன கேள்வி. கூற்று பாருங்கள். டீலோமியர்கள் ஒவ்வொரு செல்லின் முதுமையை உணர்த்தும் கடிகாரங்களாக செயல்படுகின்றன. கூற்று 1மே சரிதான். காரணம் பாருங்கள். ஒவ்வொரு செல்லும் பகுப்படையும் போது மிகவும் குறுகி தங்கள் வேலையை செய்ய முடியாத போது செல்கள் முதுமையடைய காரணமாகின்றன. ஸோ அதான் உண்மை. ஸோ அதோட வேலையை சரியாக செஞ்சுட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதோட அதில் சக்தி இல்லை அப்படின்னா அது வந்து குறுகி பார்த்திங்கன்னா தங்களோட வேலை செய்ய இல்லாததுனால எனது இந்த முதுமை அடைஞ்சு அது இறந்துடும். ஓகேவா, அப்போ கூற்று மற்றும் காரணம் சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆப்ஷன் ஏ. ஓகேவா, அடுத்து ரோசாப்புத்துறை என்று மதுரை மக்களால் அழைக்கப்பட்டவர் யார்? ஜார்ஜ் ஜோசப் தான் பார்த்தீங்கன்னா மதுரை மக்களால் ரோசாப்புத்துறை என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு வெள்ளையருக்கு எதிராக போகும்போது அந்த வைக்கம் போராட்டத்தெல்லாம் கலந்துருப்பார். யார் கூட? கேரளாவை சார்ந்தவர் தான். ஒரு ஊர் பார்த்தீங்கன்னா கேரளா தான். வைக்கம் போராட்ட வீரர் இருக்கார்ல, ஸோ பெரியார் கூட சேர்ந்து அந்த கோயில் எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் போராடிப்பார். யார்? இந்த ஜார்ஜ் ஜோசப். ஓகேவா, அடுத்த மதுரைக்கு வந்து சுதந்திர போராட்டத்துக்காக போராடியிருப்பார். அதனால் மதுரை மக்களால் ரோசாப்புத்துறை என்று அழைக்கப்படுவார். அடுத்து பொறுத்துக. ஸோ உண்டி அப்படின்னு என்னென்னு கேட்குறாங்க. சாராய்கள், கர்கானா, பஞ்சாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மராத்தியர் காலத்தில் இருக்கப்பட்ட ஒரு நிலம் இதுங்க. ஓகேவா, அதான் என்ன சொல்ல அந்த நிலங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா பத்திரங்கள் இந்த மாதிரி வரும். ஓகேவா, இதில் உண்டி அப்படின்னா கடன் பத்திரம். அடுத்து சாராய்கள் பார்த்திங்கன்னா ஓய்வு விடுதி. அடுத்து கர்கானா பார்த்திங்கன்னா தொழிற்கூடம். பாஞ்சாரை பார்த்திங்கன்னா வணிக குழு. ஓகேவா, ஆப்ஷன் டி 3, 1, 4, 2. பொறுத்துக்கள் கொஞ்சம் பாஸ் பண்ணி பொறுமையாக பார்த்துக்கோங்க. காந்தியை நிறவெறிக்கு எதிராக போராட தூண்டிய புத்தகங்கள் எவை? கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது. ஆண்டு தி லாஸ்ட். ஓகேவா, சட்ட மறுப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 3மே எழுதியிருப்பாங்க. சட்ட மறுப்பு நூலை வந்து தாரோ அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். கடவுளின் அரசாங்கம் முன்னில் உள்ளது பார்த்தீங்கன்னா டியோ ஸ்டால்டைனும் எழுதியிருப்பார். ஆண்டு தி லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் எழுதியிருப்பாரு, இந்த மறந்து போச்சு. ஓகேவா, ஸோ இந்த 3 புத்தகங்களும் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் விரும்பி படித்திருப்பார். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா நிறவெறிக்கு எதிராக ஆப்பிரிக்காவில் போராட வச்சிருக்கும். யாரை? காந்தியடிகள். ஓகேவா, ஆப்ஷன் டி இவை அனைத்தும் போராட வைத்தது. முதல் பானிபட் போரோடு தொடர்புடைய இருவர் மற்றும் போர் நடைபெற்ற ஆண்டை குறிப்பிடுக. ஸோ முதல் பானிபட் யாருக்கலாம்? டெல்லி சுல்தானை உடைய அந்த இப்ராஹிம் லோடி வம்சத்துடைய கடைசி அரசரான இப்ராஹிம் லோடிக்கும் முகலாய வம்சத்தை தோற்றுவித்த அந்த பாபருக்கும் இடையில் நடைபெற்றிருக்கும். அப்போ இப்ராஹிம் லோடி வெர்சஸ் பாபர். எப்போ முதல் பானிபட் போர்? முதல் பானிபட் போர் 1526. ஆப்ஷன் டியில் இருக்குது பாருங்கள். இப்ராஹிம் லோடி வெர்சஸ் பாபர் 1526 நடைபெற்றிருக்கும் முதல் பானிபட் போர். 1556 இரண்டாம் பானிபட் நடைபெற்றிருக்கும். யாருக்கெல்லாம்? அக்பர் வெர்சஸ் ஹெமுக்கும் நடைபெற்றிருக்கும். ஓகேவா, அடுத்து ஓகே முடிஞ்சது. அடுத்த கொஸ்டின். பட்டாணி தாவரத்தின் அறிவியல் பெயர் என்ன? இது ப்ரீவியஸ் ஒரு கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. எப்போனா 2018 17 கேட்டிருப்பாங்க. ஓகே, போலீஸ் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. பைசம் சட்டைவம் தான் பார்த்தீங்கன்னா பட்டாணி தாவரத்தின் அறிவியல் பெயர். ஓகேவா, பைசம் சட்டைவம் ஆப்ஷன் சியில் இருக்கு. ஓகே, உரைசா சட்டம்ங்கிறது நெல்லுக்கான அந்த அறிவியல் பெயர். அடுத்து காந்தியின் அரசியல் குறியார். ஒவ்வொருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குருவை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதில் காந்திக்கு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா அந்த காந்தியோடைய குருவாக ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதாவது மிதவாத தேசிய காங்கிரஸ் தலைவரான கோபாலகிருஷ்ண கோகலே இப்படி தான் அந்த காந்தியடிகளை வந்து நடப்பிச்சிருப்பார். ஓகேவா, இந்திய பணியாளர் சங்கம் எப்போது யாரால் ஏற்படுத்தப்பட்டது? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐசிஎஸ் தேர்வு எழுதுறதுக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பணியாளர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே வந்து 1905 புனேவில் இந்த பணியாளர் சங்கத்தை துவச்சி ஊற்றிருப்பார். அப்போ 1905 கோபாலகிருஷ்ண கோகலேங்கிறத சுருக்கி கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஸ்டின். கூற்றுக்களை ஆராய்க.
1918 அகமதாபாத் மில் வேலை தொழிலாளர்கள் போராட்டம். அடுத்து 1918 கேதா சத்தியாகிரகம் போராட்டம். அடுத்து கேதா சத்தியாகிரகம் குஜராத்தில் நடைபெற்ற விவசாய போராட்டமே ஆகும். இந்த மூணுமே பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்தில் நடைபெற்றிருக்கும். அதான் சார் ரெண்டும் அகமதாபாத் வேலை நிறுத்தம், அடுத்து பார்த்திங்கன்னா கேதா சத்தியாகிரகம் ரெண்டுமே பார்த்திங்கன்னா 1918 நடைபெற்றிருக்கும். அந்த கேதாங்கிறது இடங்கிறது பார்த்திங்கன்னா அந்த குஜராத்தில் தான் இடம் இருக்கும். ஓகேவா? அதனால் அந்த மூணுமே சரியானது தான். ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அவுரங்கசீப் பற்றிய கூச்சை கருத்தில் கொள்க. இவரது ஆட்சி காலம் 1658 முதல் 1707 ஆகும். அடுத்து இவரது இயற்பெயர் சலீம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து இவரது அகமது நகரில் காலமானார். ஓகேவா? ஸோ இவர் அதாவது என்ன சொல்லப்போம், இந்த அந்த முகலாய மன்னர்களே அவுரங்கசீப் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானவர். எப்படின்னா தலைநகரை ஒரு இடத்துல நிலையாக வச்சுருக்க மாட்டார். ஸோ எங்கெல்லாம் போர் தொடுக்காரோ அதன் அருகில் மெயின் நகரங்களில் அந்த தலைநகரத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பார். ஓகேவா? அப்படி ஒரு இடத்துக்கு அகமது நகர் மீது படையெடுக்க போகும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த அகமது நகரில் வச்சு அவுரங்கசீப் வந்து இறந்துருவார். எப்போ 1707 இறந்துருவார். ஸோ அவர் எப்போ ஆட்சிக்கு வருவார், அந்த ஷாஜகான் இறந்த பிறகு 1658 அவருடைய இறக்க மாட்டார். ஸோ அவருடைய அந்த ஆட்சி காலம் முதுமை வந்த பிறகு அவருடைய அந்த அவர் ஒய்ஃபுக்காக கட்டிய அந்த கல்லறையில் வச்சு அடைச்சிட்டு இந்த பேர் ஆட்சிக்கு வருவார். எப்போ 1658. எல்லாமே சரி தான். இவருடைய இயற்பெயர் சலீம் கிடையாது. ஓகேவா? ஸோ இவர் பேர் இயற்பெயர் வந்து ஆலம்கீர்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஆலம்கீர் என்று அழைக்கப்படுவார். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் 2 மட்டும் தவறு, 1 3 சரியானது. ஓகேவா? ஆப்ஷன் பி 2 தவறு 1 3 சரி. அடுத்து பொறுத்துக. கோல் வடிவ குரோமோசோம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வி வடிவ குரோமோசோம், JRL வடிவ குரோமோசோம். இதில் குரோமோசோம்களோட வடிவத்தை கேட்டிருக்காங்க. ஸோ கோல் வடிவ குரோமோசோம் எதுன்னு பார்த்தீங்கன்னா டீலோசென்ட்ரிக் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பி வடிவ குரோமோசோம் பார்த்தீங்கன்னா மெட்டாசென்ட்ரிக் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து JRL வடிவ குரோமோசோம் என்னன்னா சப் மெட்டாசென்ட்ரிக் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் பி 2 3 1. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைய வகுப்பு, அதாவது சைரன் பேஜில் வகுப்பு 11க்கான அந்த 20 கேள்விகள். ஓகேவா? அடுத்த வகுப்பில் சைரன் வகுப்பு 12 அடுத்த 20 கேள்விகளை பார்த்துடலாம். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வரைக்கும், அதாவது நவம்பர் லாஸ்ட் ஆர் நவம்பர் மிட்டில் இந்த காவலர் தேர்வு வந்து வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாஸை கொடுத்துட்ருக்கிறேன். டெய்லி வரும். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். இதுக்கான டெஸ்ட்டு வச்சும் பார்த்திங்கன்னா நான் வந்து டெலிகிராமில் போட்டிருக்கிறேன் ஆல்ரெடி. இந்த பிடிஎஃப்பும் பார்த்திங்கன்னா டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ நம்ம இன்ஸ்டா பேஜையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகேவா? மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.